Hello everyone, welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா போட் அண்ட் ஸ்ட்ரீம்ஸ்ல பார்ட் 2 பார்க்க போறோம். ஓகேவா? நம்ம இதுக்கு முன்னாடி பார்ட் 1 பார்த்தோம். அதோட கன்டினியூஷன் தான் இந்த வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க ஃபார்முலாஸ் எல்லாம் மெமரைஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நம்ம அப்ளை பண்ணாலே ஆன்சர்ஸ் தானா வந்துடும். கொஸ்டின்ஸை பார்த்துலாமா? A boat covers 105 km downstream and 125 km upstream in 8 hours. If ratio of the speed of the boat in still water and speed of the stream is 6:1, then find the speed of the boat in still water அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம என்ன கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு? If the ratio of the speed of the boat in still water நம்ம என்ன சொல்லி சொல்லுவோம்? U அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Speed of the stream எப்படின்னு சொல்லுவோம்? V அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அப்போ நம்மளுக்கு U என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ரேஷியோ கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ எப்படி எழுதிக்கலாம்? 6x எழுதிக்கலாம். V அப்படின்னு எழுதிக்கலாம், 1x x அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்மளுக்கு அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் ஃபார்முலா என்னது? U மைனஸ் V. ஓகேவா? கழிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? 5x. டவுன்ஸ்ட்ரீம் ஸ்பீடு ஃபார்முலா என்னது? U பிளஸ் V. இன்னைக்கு முன்னே எனக்கு என்ன கிடைக்கும்? 7x அப்படின்னு கிடைக்கும். ஸோ இது போக இந்த சாப்டர்ல கான்ஸ்டன்டான ஒரு ஃபார்முலா இருக்கு. என்ன ஃபார்முலா இருக்கு? டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் இன்டு டைம். ஓகேவா? ஃபர்ஸ்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க? A boat covers 105 km downstream. ஓகேவா? ஸோ அப்படின்னா டிஸ்டன்ஸ் வந்து 105 அண்ட் 125 கிலோமீட்டர் அப்ஸ்ட்ரீம். அப்ஸ்ட்ரீம் டிஸ்டன்ஸ் எவ்வளோ? 125 கிலோமீட்டர் இன் 8 hours. அந்த இந்த ரெண்டு டிஸ்டன்ஸை சேர்த்து அவன் எத்தனை மணி நேரத்துல கிடக்குறாங்களா? 8 hours கிடக்குறாங்களா? அப்படின்னா நம்மளுக்கு என்ன தெரியாது? ஸ்பீட் தெரியாது. அப்புறம் ஃபார்முலா எப்படி மாறிடும்? டிஸ்டன்ஸ் டிவைட் பை டைம். ஓகேவா? ஸோ இது வந்து என்னது? டவுன்ஸ்ட்ரீம் ஸ்பீடு என்ன நம்மளுக்கு கிடைச்சிருக்கு? 7x. இது பிளஸ் போட்டுக்க வேண்டியதான். இது வந்து என்னது? அப்ஸ்ட்ரீம் ஸ்பீடு என்னது? 5x. ஈக்குவல் டு இது பண்ணா எனக்கு என்ன கிடைக்கும்? 8 hours அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இதை கேன்சல் பண்ணி கொடுத்துடலாமா? 1 7 35 2 10 5 20. அப்படின்னா கொஸ்டின்ஸ் எனக்கு எப்படி மாறிச்சு? 15 divided by x plus 25 divided by x equal to 8 அப்படின்னு மாறிச்சு. நியூமரேட்டர் ரெண்டுமே சேமா தான் இருக்கு. அப்ப டைரக்டா நம்ம பண்ணிடலாம், கூட்டிடலாம். 15 25 கூட்டினா எனக்கு என்ன கிடைக்கும்? 40 divided by x is equal to 8 அப்படின்னு இருக்கும். அப்ப எக்ஸோட வேல்யூ என்னது? ரேட் வச்சு இதை அடிச்சுட்டீங்கன்னா எனக்கு என்ன கிடைச்சிடும்? 5 அப்படின்னு சொல்லி கிடைச்சிடும். ஓகேவா? ஸோ நம்மளுக்கு என்ன கொடுத்துருங்க? தென் ஃபைண்ட் த ஸ்பீட் ஆஃப் த போட் இன் ஸ்டில் வாட்டர். ஓகேவா? ஸோ ஸ்பீட் ஆஃப் த போட் இன் ஸ்டில் வாட்டர் நம்ம என்னன்னு வச்சிருக்கோம்? 6x அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். எக்ஸோட வேல்யூ என்னது? 5. அப்போ 6 into 5 ஈக்குவல் என்ன ஆன்சர் எனக்கு? 30. அப்ப என்னோட ஆப்ஷன் செகண்ட் ஆப்ஷன். ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலாஸ் மட்டும் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சம் என்ன பண்ணிடலாம்? கிராக் பண்ணிடலாம். அதுக்கு நேற்று செகண்ட்ல ஒரு ஸ்லைடு இருக்கும். அந்த ஸ்லைட்ல ஒரு ஃபார்முலா இருந்துச்சு, அதை பார்த்துருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின்ல என்ன சொல்லியிருக்காங்க? டைம் டேக்கன் பை a boat to cover a distance of 190 km in upstream and 320 km in downstream is same. If the boat can travel a distance of 152 km in still water in 4 hours 45 minutes, then find the time taken by the boat to cover a distance of 160 km in upstream as well as downstream அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஈஸியான கொஸ்டின்ஸ் தான், பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் எதுக்கு ஈக்குவல் பண்ணிருக்காங்க? டைம் ஈக்குவல் பண்ணிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, அப்ஸ்ட்ரீம்ல 102 கிலோமீட்டர் கடக்கிறதுக்கான டைம் எதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா 120 கிலோமீட்டர் டவுன் ஸ்ட்ரீம்ல போறதுக்கான டைமுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம டைமுக்கு ஃபார்முலா என்னன்னு சொல்லி தெரியும்? டிஸ்டன்ஸ் டிவைட் பை ஸ்பீட் அப்படின்னு சொல்லி தெரியும். நம்மளுக்கு கொஸ்டின்ல எங்கேயுமே அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் எவ்வளோ, டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீட் எவ்வளோன்னு சொல்லி சொல்லல. ஸோ அதனால அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் நான் என்னன்னு வச்சுக்கிறேன் அப்படின்னா எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீட் என்னன்னு வச்சுக்கிறேன்? ஒய் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறேன். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் லைன்ல உள்ளபடி பார்த்தோம்னா என்ன சொல்லிருக்காங்க? டைம் ஈக்குவல் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிருக்காங்க? 102 கிலோமீட்டர் அப்ஸ்ட்ரீம்ல போகுது. அதுக்கான ஸ்பீட் நான் என்னன்னு வச்சுக்கிறேன்? எக்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறேன். ஓகேவா? சோ அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? 320 கிலோமீட்டர் எதுல போறாங்க? டவுன் ஸ்ட்ரீம்ல போறாங்க. எவ்வளவு போறாங்க? ஸ்பீட் எவ்வளவு? ஒய். ஓகேவா? இது ரெண்டுக்கான டைம் ஈக்குவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதை கேன்சல் பண்ணலாமா? அடிச்சு கொடுத்தாங்க என்ன கிடைக்கும்? 8ஆல கேன்சல் பண்ணுங்க. 1 8 2 16 மீதி 3 4 32, இங்க 4 32 ஒரு 0. இதை அடிச்சு கொடுத்தோம்னா இங்க 5 40, இங்க 3 24. நம்பர்ஸ் ஒரு சைடு வைங்க, சிம்பிள்ஸ் ஒரு சைடு கொண்டு போங்க. ஓகேவா? அப்படின்னா எப்படி மாறிடும்? 3 divided by y is equal to x divided by y அப்படின்னு சொல்லி மாறிடும். அப்ப எக்ஸோட வேல்யூ என்னது? 3 divided by 5 into y அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் லைனை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மட்டும் தான் பண்ண முடியும். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? if the boat can travel a distance of 150 km in still water in 4 hours 45 minutes அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ அப்ப இந்த மினிட்ஸ் எதுக்கு மாத்தணும்? ஹவர்ஸ்க்கு மாத்தணும். அப்படின்னா எனக்கு மினிட்ஸ் எவ்வளோ? 45 மினிட்ஸ். ஓகேவா? சோ இத ஹவர்ஸ்க்கு மாத்தணும் என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் மெத்தட் என்ன பண்ணிட்டீங்கன்னா மினிட்ஸ
60ஆல டிவைட் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன கிடைச்சிரும் பாத்தீங்கன்னா ஹவர்ஸ் கிடைச்சிரும். ஸோ அப்படின்னா இதை 15ஆல அடிச்சா 3, இதை அடிச்சோம்னா என்ன கிடைக்கும் 4. ஏற்கனவே ஒரு 4 ஹவர்ஸ் இருக்கு அப்படின்னா 3/4 ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ இதை வந்து நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கலப்பு பின்னத்தை மாத்திருங்க. 4 × 4 16, 16 + 3 என்னது 19/4 ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுல போது ஸ்டில் வாட்டர்னா நமக்கு ஃபார்ம் என்னன்னு சொல்லி தெரியும். ஆஃப் அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் பிளஸ் டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீட் அப்படின்னு சொல்லி தெரியும். ஓகேவா? ஸோ இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் இன்டு டைம்ல சப்ஸ்டியூட் பண்றேன். ஓகேவா? டிஸ்டன்ஸ் எனக்கு எவ்வளோ 152 கிலோமீட்டர். ஸ்பீட் வந்து என்னது ஃபார்முலா இருக்குல்ல, ஆஃப் அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் என்ன வச்சிருக்கோம் நம்ம எக்ஸ்னு வச்சிருக்கோம். டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீட் என்னன்னு சொல்லி வச்சிருக்கோம் ஒய் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கோம். இதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுதுதான் 4 hours 45 minutes ஆகுது. அந்த 4 hours 45 minutes நான் என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன் 19/4 அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். ஓகேவா? சோ இதுக்கப்புறம் இதை என்ன பண்ணலாம், இந்த எக்ஸோட வேலைக்கு இதுல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அப்படி எப்படி மாதிரி இருக்கும் கொஸ்டின் 152 ஈக்குவல் டு 1/2 எக்ஸோட வேலை என்னது 3/5 ஒய் பிளஸ் ஒய் இன்டு 19/4. ஓகேவா? சோ அப்ப என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க 5 இருக்கு, இங்க என்ன இருக்கு டினாமினேட்டர்ல 1 இருக்கு. அப்ப என்ன பண்ணணும் எல்சிஎம் எடுக்கணும். சோ அப்ப எப்படி மாறிடும் 152 ஈக்குவல் டு 1/2 மேல இங்க 5ஆல பெருக்குனா இங்க மேல என்ன இருக்கும் 5y இருக்கும், இங்க ஒரு 3y, ரெண்டைக்கு எனக்கு கிடைக்கும் 8y டிவைடட் பை 5 இன்டு 19/4 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேவா? சோ இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணி கொடுங்க. இங்க என்ன இருக்கு 2 × 4 8, அப்ப அந்த ஒரு 8 கேன்சல் ஆயிரும். இங்க மேல என்ன இருக்கு 19 இருக்கு, இதை வச்சு இதை அடிச்சு விட்டாங்க என்ன கிடைக்கும் 8ன்னு இருக்கும். எப்படி 8 போட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க 9 இருக்கு, இங்க யூனிட் டிஜிட் 2 இருக்கு. அப்படின்னா எந்த நம்பரை கொண்டு மல்டிப்ளை பண்ணா யூனிட் டிஜிட் 2 வரும், கண்டிப்பா 8 கொண்டு மல்டிப்ளை பண்ணாதான் என்ன கிடைக்கும் அப்படின்னா யூனிட் டிஜிட் ஆகும். அப்போ ஒய்யோட வேலை எப்படி இருக்கும் 8 × 5 ஈக்குவல் டு 40 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேவா? சோ அப்போ ஒய்யோட வேல்யூ 40 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாச்சு. இப்ப இந்த ஒய்யோட வேல்யூ எடுத்து எதுல சப்ஸ்டியூட் பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ்ல சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இப்போ x is equal to 3/5 இன்டு ஒய்யோட வேல்யூ என்னது 40. அப்ப எக்ஸோட வேல்யூ எப்படி இருக்கும் இதை அடிச்சு கொடுத்தீங்கன்னா 8. இப்போ 3 × 8 24. ஓகேவா? எக்ஸ்ங்கிறது என்னது நம்மளுக்கு அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் நம்மளுக்கு என்னன்னு சொல்லி கிடைச்சிருக்கு 24 சொல்லி கிடைச்சிருக்கு. ஒய்ங்கிறது என்னது டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீட், இது வந்து என்னன்னு சொல்லி கிடைச்சிருக்கு 40 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. இப்போ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க then find the time taken by the boat to cover a distance of 160 கிலோமீட்டர் அப்ஸ்ட்ரீம் as well as டவுன்ஸ்ட்ரீம். ஓகேவா? சோ இதெல்லாம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா தெளிவா கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் 160 கிலோமீட்டர் எதுல போறாங்க அப்ஸ்ட்ரீம்ல போறாங்க. ஓகேவா? நம்மளுக்கு டைம் தான் கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. டைமுக்கு ஃபார்முலா என்னது டிஸ்டன்ஸ் டிவைடட் பை ஸ்பீடு. அப்ஸ்ட்ரீம் டிஸ்டன்ஸ் என்னது 160, ஸ்பீட் நம்ம என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் 24 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். as well as அப்படின்னா சேம் அதே டிஸ்டன்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 160 கிலோமீட்டர் எதுல போறாங்க டவுன் ஸ்ட்ரீம்ல போறாங்க. டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீட் நம்ம என்ன சொல்லி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் 40 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். இதுக்கான சிம்பிளிஃபை பண்ணி வர்ற ஆன்சர் தான் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட ஃபைனல் ஆன்சர். கேன்சல் பண்ணலாமா, ஒரு 0க்கு ஒரு 0, 4 அடிச்சா என்ன கிடைக்கும் 4 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இது என்ன பண்ணலாம் 4ஆலே அடிங்க, 6 × 24, 4 × 16 0, 2ஆல் அடிச்சா 3, இங்க என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 20. ஓகேவா? சோ அப்ப எனக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பாயிண்ட்ல போகுது, இங்கேயுமே அதுக்கு ஏத்தாப்புல எல்லாமே என்ன இருக்கு மினிட்ஸ் தான் இருக்கு. அப்ப நம்ம செய்யறது என்னதுதான் கரெக்ட் தான். அப்போ இந்த 20/3 எனக்கு அடிச்சு கொடுத்தா எனக்கு என்ன கிடைக்கும் 6 2/3. இது எதுல இருக்கு ஹவர்ஸ்ல இருக்கு. சோ அப்ப இந்த 2/3 நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிட்ஸ்க்கு மாத்தணும். ஹவர்ஸ் மினிட்ஸ்க்கு மாத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஹவர்ஸ் என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 60ஆல மல்டிப்ளை பண்ணீங்கன்னா மினிட்ஸ்க்கு மாறிடும். அப்படின்னா இதை அடிச்சு கொடுத்தீங்கன்னா 20 அப்படின்னு சொல்லி மாறிடும். அப்போ 6 hours 40 minutes அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. ஓகேவா? சோ இந்த வேல்யூ மட்டும் 20/3 அடிச்சு கொடுத்தா எனக்கு என்ன ஆச்சு 6 hours 40 minutes இருக்கு. இங்க என்ன இருக்கு ஒரு 4 hour இருக்கு, இதுக்கு இடையில பிளஸ் இருக்கு. அப்புறம் ரெண்டையும் என்ன பண்ணிடணும் ஆட் பண்ணிடணும். சோ 6 hours 4 hours ஆட் பண்ணா எனக்கு என்ன கிடைக்கும் 10 hours. இங்க என்ன இருக்கு 40 minutes மட்டும் தான் இருக்கு, அதை அப்படியே எழுதிக்குவாங்க. அப்ப உங்களோட ஆன்சர் என்னது 10 hours 40 minutes. ஆப்ஷன் டி இஸ் த ரைட் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க a boat can travel a distance of 56 km in upstream and 84 km in downstream in 5 hours 48 minutes, while the same boat can travel a distance of 84 km upstream and 56 km in downstream in 6 hours 12 minutes. Find the time taken by the boat to cover a distance of 120 km in still water. ஓகேவா? சோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்டான சம். ஓகேவா? மெயின்ஸ் போனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சம்ஸ் இருக்கும், ரெட் லைன் தான் இருக்கும்.
இது மெயின்ஸ் சம் தான். ஒரு சம் மெயின்ஸ்ல வச்சா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பாக்குறதுக்காக தான் இந்த சம்மை எடுத்து உள்ள வச்சேன். ரொம்ப முக்கியமான சம் பார்த்துடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? A boat can travel a distance of 56 km upstream and 84 km downstream in 5 hours 48 minutes ஆகுது. அப்படின்னா என்ன பண்ணிருக்காங்க? ஸ்பீடு எவ்வளவுன்னு சொல்லி தெரியாது. அப்போ ஸ்பீடு ஃபார்முலா என்னது? டிஸ்டன்ஸ் டிவைட் பை டைம். ஓகேவா? சரி என்ன ஃபார்முலா இதுல யூஸ் பண்ணணும்? in 5 hours 48 minutes அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டைம்ஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் டிவைட் பை ஸ்பீடு. இந்த ஃபார்முலா தான் என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணணும். ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கான டைம் தான் என்ன கொடுத்துருக்காங்க? 5 hours 48 minutes அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப எனக்கு என்ன தெரியாது? அப்ஸ்ட்ரீம் ஸ்பீடு எவ்வளோன்னு சொல்லி தெரியாது, டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீடு என்னன்னு சொல்லி தெரியாது. ஸோ அதனால அப்ஸ்ட்ரீம் ஸ்பீடு என்ன வச்சுக்கிறேன்? எக்ஸ் வச்சுக்கிறேன் போன சம்பாதி. டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீடு என்னன்னு வச்சுக்கிறேன்? ஒய் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் 56 கிலோமீட்டர் அப்ஸ்ட்ரீம்ல போறாங்க. ஸோ அப்ப அதுக்கான ஸ்பீடு என்னது? நம்மளுக்கு எக்ஸ். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து என்ன பண்றாங்க? 84 கிலோமீட்டர் எதுல போறாங்க? டவுன் ஸ்ட்ரீம்ல போறாங்க. அதுக்கான ஸ்பீடு என்னது? ஒய். இப்படி ரெண்டையும் போனா உனக்கு எவ்வளவு ஆயிடுச்சா? 5 hours 48 minutes ஆகுது. அப்ப இந்த 5 hours 48 minutes என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஹவர்ஸ் கன்வெர்ட் பண்ணணும். அப்ப இந்த 48 minutes ஹவர்ஸ்க்கு மாத்திரம் என்ன பண்ணணும்? 60ஆல டிவைட் பண்ணிடணும். ஸோ இதை என்ன பண்ணலாம்? நேரம் 12ஆல அடிச்சு கொடுங்க. 4 12 48, 5 12 60. ஓகேவா? இது கலப்பு பின்னத்துல இருக்கு. இதை வந்து என்னத்துல மாத்தணும் அப்படின்னா பின்னத்துல மாத்தணும் என்ன பண்ணலாம்? 5 × 5 25, 25 + 4 வந்து 29 டிவைட் பை 5 hours. ஓகேவா? ஸோ அப்ப இதுல என்ன எழுதிக்கலாம்? 29 டிவைட் பை 5 அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? இந்த சேம் போர்டு இதே போர்டு என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப என்ன பண்றாங்க? 84 கிலோமீட்டர் அப்ஸ்ட்ரீம்ல போறாங்க அண்ட் 56 கிலோமீட்டர் இன் டவுன் ஸ்ட்ரீம். இதுக்கான டைம் எவ்வளவு ஆயிடுதுன்னா 6 hours 12 minutes அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. அப்படின்னா ஃபர்ஸ்ட் இப்ப என்ன பண்றாங்க? 84 கிலோமீட்டர் எதுல போறாங்க? அப்ஸ்ட்ரீம்ல போறாங்க. அதோட ஸ்பீட் எப்படி இருக்கும் போது? சேமா தான் இருக்க போகுது. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க? 56 கிலோமீட்டர் எதுல போறாங்க? டவுன் ஸ்ட்ரீம்ல போறாங்க. ஓகேவா? இப்போ டவுன் ஸ்ட்ரீம்ல போனா ஸ்பீட் வந்து அப்படியே தான் இருக்கும். எவ்வளவு நேரம் ஆகுது? 6 hours 12 minutes ஆகுது. அப்ப மினிட்ஸ் என்ன பண்ணணும்? ஹவருக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அடிச்சு கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? 5 இருக்கும். 6 30 + 1 31 டிவைட் பை 5 hours அப்படின்னு மாறிடுச்சு. ஓகேவா? ஸோ அப்படின்னா இதுல என்ன பண்ணணும்? 31 டிவைட் பை 5 hours. ஓகேவா? ஸோ இதுவரை நீங்க செஞ்சிருவீங்க. இதுக்கப்புறம் சார் எப்படி சார் பண்றது? இங்க பாருங்க டிவைட் பை எக்ஸ் இருக்கு, டிவைட் பை ஒய் இருக்கு. இந்த எக்ஸ் மேல இருந்துச்சுன்னா நான் குவாட்ராடிக் ஈக்குவேஷன் ஆயிடும், நான் மாறி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஸோ இதுவும் என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா குவாட்ராடிக் ஈக்குவேஷன் தான். என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸை ஈக்குவல் பண்ணா ஒய்யோட வேல்யூ கிடைச்சிடும், ஒய்யை ஈக்குவல் பண்ணா எனக்கு என்ன கிடைச்சிடும் அப்படின்னா எக்ஸ் கிடைச்சிடும். நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸை நான் ஈக்குவல் பண்றேன். ஓகேவா? ஸோ அப்ப எக்ஸை ஈக்குவல் பண்ணா இங்கேயும் சேம் நம்பர் இருக்கணும், இங்கேயும் சேம் நம்பர் இருக்கும். அப்படின்னா எதுக்கு எல்சிஎம் எடுக்கணும்? 56க்கும் 84க்கும் என்ன பண்ணணும்? எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தா என்ன கிடைக்கும்? 2ஆல பண்றேன் 28 42, மறுபடியும் ஒரு 2ஆல பண்ண எனக்கு கிடைக்கும் 14 21 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இப்போ 7 ஆயிடுச்சா? 2 3. ஓகேவா? ஸோ அப்ப என்ன பண்ணலாம்? எல்சிஎம் எப்படி எடுப்பீங்க? 2 × 2 4, 4 × 7 28, 28 2 56, 56 எதால இருக்கணும்? 3ஆல் இருக்கணும், 5 6 18 12 எனக்கு 168 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ இந்த 56 எந்த நம்பரால கொண்டு வந்திருக்கலாம்? 128 ஆல்ரெடி 3ஆல மல்டிப்ளை பண்ணிருக்கோம். ஆனா என்ன பண்றேன் அப்படின்னா இந்த ஹோல் ஈக்குவேஷனை எதால மல்டிப்ளை பண்றேன்? 3ஆல மல்டிப்ளை பண்றேன். ஓகேவா? ஸோ அப்ப 84 168 வரணும். அப்ப இந்த ஈக்குவேஷனை எதால மல்டிப்ளை பண்ணலாம்? 2ஆல மல்டிப்ளை பண்ணலாம். ஓகேவா? ஸோ அப்ப மல்டிப்ளை பண்ணிடலாமா? ஸோ அப்ப இந்த 56 × 3 எனக்கு என்னன்னு தெரியும்? 168 டிவைட் பை அந்த எக்ஸ் அப்படியே தான் இருக்கும். பிளஸ் 84 × 3, 84ஐயும் 3ஐயும் மல்டிப்ளை பண்ணுங்க. நாங்க 12 8 24 25. அப்போ 252 அந்த ஒய் அப்படியே தான் இருக்கும். ஸோ 29 × 3 எவ்வளவு எனக்கு தெரியும்? 87 எவ்வளவு தெரியும்? கீழே ஒரு 5 அப்படியே தான் இருக்கும். ஓகே. ஸோ இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா 2ஆல மல்டிப்ளை பண்ண போறோம். 84 × 2 168 டிவைட் பை எக்ஸ் பிளஸ் 56 × 2 என்னன்னு சொல்லி தெரியும்? 50 × 2 100, 6 × 2 12, 2 எனக்கு என்ன கிடைச்சிடும்? 112 அப்படின்னு சொல்லி இருக்கும். கீழே என்ன இருக்கும்? ஒய் அப்படியே தான் இருக்கும். 31 × 2 என்ன கிடைக்கும்? 62 டிவைட் பை 5. ஓகேவா? ஸோ இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 நம்பரை ஈக்குவல் பண்ணிட்டோம். இது வந்து குவாட்ராடிக் ஈக்குவேஷன் மாதிரி ஆயிடுச்சா? இப்போ என்ன பண்ணுவீங்க? சைனை மாத்துவீங்க. பிளஸ் சைன் இருந்தா மைனஸ், மைனஸ் சைன் இருந்தா பிளஸ். ஸோ அப்ப அந்த 128 எக்ஸையும் 128 எக்ஸையும் என்ன பண்ணிடலாம்? கேன்சல் பண்ணி விட்டுறலாம். இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டினாமினேட்டர் கீழே ரெண்டுமே எப்படிதான் இருக்கு? சேமா தான் இருக்கு. அப்ப அந்த வேல்யூ என்ன பண்ணிடலாம்?
டைரக்டா கழிச்சிடும். அப்ப 252 112 போனா எனக்கு என்ன கிடைக்கும்? 0 4 1. அப்படின்னா என்ன கிடைச்சிருக்கு எனக்கு? 140. அந்த y என்ன இருக்கும்? அப்படியே தான் இருக்கும். இங்கேயும் டினாமினேட்டர் எப்படிதான் இருக்கு? சேமா தான் இருக்கு. ஸோ அப்ப 87ல 62 போனா எனக்கு என்ன கிடைக்கும்? 5 இதுல ஒரு 2 அப்படின்னா கீழே ஒரு டினாமினேட்டர் அப்படியே தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த 5 கேன்சல் பண்ணா எனக்கு 25 கேன்சல் பண்ணா எனக்கு என்ன கிடைக்கும்? 5. ஸோ அப்போ கொஸ்டின் எப்படி மாறிடுச்சு? 140 y is equal to 5 அப்படின்னு சொல்லி கிடைச்சிச்சு. அப்ப இந்த 5 கொண்டு என்ன பண்றேன் அப்படின்னா மறுபடியும் கேன்சல் பண்றேன். கேன்சல் பண்ணா எனக்கு ஒய்யோட வேல்யூ என்னன்னு சொல்லி கிடைச்சிருக்கு? 28. அப்போ ஒய்ங்கிறது என்னது? டவுன் ஸ்ட்ரீம். இதோட வேல்யூ என்ன கிடைச்சிருக்கு? எனக்கு 28 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஸோ அப்ப என்ன பண்ணணும்? எனக்கு அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் தெரியாது. ஸோ அப்ப இந்த 28 கொண்டு நான் எதையாவது ஒரு இது சப்ஸ்டிட் பண்ணா எனக்கு என்ன கிடைச்சிடும்? அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் கிடைச்சிடும். ஓகேவா? ஸோ இந்த 28 கொண்டு சப்ஸ்டிட் பண்ணதுல நீங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டிட் பண்ணா 3ஆவது மல்டிப்ளை பண்ணக்கூடாது. இந்த ஈக்குவேஷன் சப்ஸ்டிட் பண்ணா 2ஆவது மல்டிப்ளை பண்ணக்கூடாது. ஏன் சார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 எதுக்காக மல்டிப்ளை பண்ணீங்க? இந்த 2 நம்பரையும் ஈக்குவல் பண்றதுக்காக தான் என்ன பண்ணீங்க? இந்த 3 மல்டிப்ளை பண்ணீங்க. நம்மளுக்கு ஒரிஜினல் எதுதான்? இது மட்டும்தான் ஒரிஜினல். ஸோ அப்ப இந்த 28 கொண்டு நான் இதுல என்ன பண்றேன்? சப்ஸ்டிட் பண்றேன். ஸோ இதை ரப் பண்ணிக்கலாம். ஸோ இதை ரப் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஒய்க்கு பதில் என்ன சப்ஸ்டிட் பண்ண போறோம்? 28 சப்ஸ்டிட் பண்ண போறோம். அப்படி 56 டிவைடட் பை எக்ஸ் பிளஸ் 84 அப்படியே தான் இருக்கும். அதுக்கு ஒய்க்கு பதில் என்ன பண்ண போறோம்? 28ன்னு பண்ண போறோம். இதோட வேல்யூ என்ன கிடைச்சிருக்கு? எனக்கு 29 டிவைடட் பை 5 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. 84 28 எத்தனை டைம்ஸ் இருக்கு? 3 டைம்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ அப்ப எப்படி எழுதலாம்? 56 எக்ஸ் இந்த 3 அந்த சைடு பண்ணும்போது என்ன ஆயிரும்? 29 5 பிளஸ் பிளஸ்ல உள்ளது அந்த சைடு போனா மைனஸ்ல மாறிடும் 3 அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ 56 எக்ஸ் சீக்குவல் அப்படியே எல்சிஎம் எடுங்க. 29 மைனஸ் 3 × 5 15 டிவைட் பை 5 இருக்கும். 29ல 15 போனா எனக்கு என்னன்னு சொல்லி கிடைக்கும்? 14 டிவைட் பை 5 இருக்கும். ஸோ இதை அப்படியே அடிச்சு கொடுங்களேன். என்ன கிடைக்கும்? 2.8 இருக்கும். அப்படின்னா எப்படி மாறிடும் கொஸ்டின்? 56 divided by x is equal to 2.8. ஓகேவா? இங்க என்ன இருக்கு? புள்ளி இருக்கு. இந்த புள்ளி எடுக்கணும்னா இந்த இடத்துல என்ன பண்ணணும்? ஒரு 0 சேர்த்துக்கணும். அப்ப இந்த 28 வச்சு இதுல அடிச்சு கொடுத்தா எனக்கு என்ன கிடைக்கும்? 20ன்னு சொல்லி கிடைக்கும். அப்ப எக்ஸோட வேல்யூ எனக்கு என்ன சொல்லி கிடைச்சிருக்கு? 20 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. ஓகேவா? சோ அப்ப இந்த 20ங்கிறது என்னது? அப்ஸ்ட்ரீம் ஸ்பீடு. இப்ப அப்ஸ்ட்ரீம் ஸ்பீடோட வேல்யூ என்னது? 20. இப்ப நம்ம கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? ஃபைண்ட் த டைம் டேக்கன் பை த போட் டு கவர் டிஸ்டன்ஸ் ஆஃப் 120 கிலோமீட்டர் இன் ஸ்டில் வாட்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? சோ இந்த இடத்துல ரப் பண்ணி இதுல எழுதுறேன். ஸ்டில் வாட்டருக்கு ஃபார்முலா நம்மளுக்கு என்னன்னு சொல்லி தெரியும்? ஆஃப் அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் பிளஸ் டவுன்ஸ்ட்ரீம் ஸ்பீட் அப்படின்னு சொல்லி தெரியும். ஓகேவா? சோ நம்மளுக்கு டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளவு சொல்லி கொடுத்துருக்காங்க? 120 கிலோமீட்டர். ஓகேவா? ஸ்பீட் நம்மளுக்கு என்னன்னு சொல்லி தெரியும்? இந்த ஃபார்முலால சப்ஸ்டிட் பண்ண போறோம். ஆஃப் அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் என்ன சொல்லி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? 20 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீட் என்ன சொல்லி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? சாரி, அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் வந்து என்னது? 20. டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீட் ஒய்யோட வேல்யூ என்னது? 28 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். இதோட டைம் நம்மளுக்கு என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ அதனால அந்த டைமை டீன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? சோ அவ எப்படி மாறிடுச்சு? 120 1/2 20 பிளஸ் 28 என்னது? 48 இன்ட்டு ஒரு டீன் இருக்கும். இதை அடிச்சு கொடுங்க 24. அப்ப டைம் சீக்வல் எப்படி மாறிடுச்சு? 120 டிவைட் பை 24. இதை அடிச்சு கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? 5. அப்போ டீயோட வேல்யூ என்னது? 5 hours. நம்ம ஆன்சர் என்னது? ஆப்ஷன் டி இஸ் த ரைட் ஆன்சர். ஓகேவா? சோ எல்லாருமே இந்த ஸ்டெப் வர செஞ்சிருவீங்க. இதுக்கப்புறம் என்ன சார் செய்யறது அப்படிங்கறத குழப்பம். என்ன பண்ணாதீங்க, ஒண்ணுமே பண்ணாதீங்க, அதை அப்படியே வச்சுக்கோங்க. குவாட்ராடிக் ஈக்குவேஷனா கன்சிடர் பண்ணுங்க. ஓகேவா? சோ அப்ப எக்ஸ் ஏதாவது ஒரு இதை ஈக்குவல் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா ஒய் ஏதாவது ஒரு ஈக்குவல் பண்ணுங்க. ரெண்டுல ஏதாவது ஒன்று கேன்சல் ஆகும். கேன்சல் ஆகிறதுல உங்களுக்கு எக்ஸோட வேலையும் கண்டுபிடிச்சலாம், ஒய்யோட வேலையும் கண்டுபிடிச்சலாம். அதை வச்சு கொஸ்டின்ல கேட்டதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம்? கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் சொல்லியிருக்காங்க, the sum of upstream and downstream speed of a boat is என்ன சொல்லியிருக்காங்க? 64. ஓகேவா? the speed of the boat stream is என்ன சொல்லியிருக்காங்க? 6 km/h. find the time taken by the boat to cover a 78 km upstream and 95 km downstream அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தெளிவா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸ்பீட் ஆஃப் த ஸ்ட்ரீம் என்ன கொடுத்துருக்காங்க? 6 km/h சொல்லியிருக்காங்க. ஸ்பீட் ஆஃப் த ஸ்ட்ரீம் நம்ம எப்படி டினோட் பண்ணுவோம்? v அப்படின்னு சொல்லி பண்ணுவோம். அதோட வேல்யூ என்னது? 6 அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் லைன்ல கொடுத்துருக்காங்க சம் ஆஃப் அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் அண்ட் டவுன்ஸ்ட்ரீம் ஸ்பீட் ஆஃப் த ஓடிஸ் என்ன சொல்லியிருக்காங்க 64 கிலோமீட்டர் பெர் ஹவர் சொல்லியிருக்காங்க. அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் ஃபார்முலா என்னது u மைனஸ் v சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும் பிளஸ் பண்ணணும். அது எதை பிளஸ் பண்ணணுமா டவுன்ஸ்ட்ரீம் ஸ்பீட பிளஸ் பண்ணணுமா. ஃபார்முலா என்னது u பிளஸ் v ஆட் பண்ண என்ன கிடைக்குமா 64 அப்படின்னு சொல்லி கிடைக்குமா. சோ இங்க என்ன இருக்கு மைனஸ் v இருக்கு இங்க பிளஸ் v இருக்கு ரெண்டு என்ன பண்ணிடலாம் கேன்சல் பண்ணிடலாம். இங்க ஒரு u இங்க ஒரு u u சேர்ந்தா எனக்கு என்ன ஆயிரும் 2u ஈக்குவல் டு 64 ஆயிரும். அப்ப u ஓட வேல்யூ என்னது 32 v ஓட வேல்யூ 6. நம்மளுக்கு கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்க find the total time taken by the boat to cover a 78 km upstream and 95 km downstream அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணுமா டைமுக்கு ஃபார்முலா என்னது டிஸ்டன்ஸ் டிவைடட் பை ஸ்பீடு. டிஸ்டன்ஸ் அப்ஸ்ட்ரீம்ல எவ்வளோ 78 ஸ்பீட்னா நம்ம என்ன பண்ணுவோம் u மைனஸ் v u ஓட வேல்யூ என்னது 32 மைனஸ் v ஓட வேல்யூ என்னது 6 பிளஸ் டவுன்ஸ்ட்ரீம்ல எத்தனை கிலோமீட்டர்ல போகுது 95 கிலோமீட்டர்ல போகுது. ஸ்பீடோட ஃபார்முலா என்னது டவுன்ஸ்ட்ரீமுக்கு u பிளஸ் v u ஓட வேல்யூ என்னது 32 v ஓட வேல்யூ என்னது பிளஸ் 6. ஓகேவா சமயம் இது எப்படி மாறிடுச்சு 78 32ல 6 போனா எனக்கு என்ன கிடைக்கும் 26 சொல்லி கிடைக்கும். என்ன இருக்கும் 95 32 பிளஸ் 6 என்னது இருக்கு 38. ஓகேவா சோ இதை கேன்சல் பண்ணிடலாமா. எப்படி கேன்சல் பண்ணலாம் இதை 2 அடிச்சா 13 இதை அடிச்சா 39 இருக்கும். 39ல 13 எத்தனை டைம்ஸ் இருக்கு 3 டைம்ஸ் இருக்கு. ஓகேவா சோ அப்போ 3 பிளஸ் 95 டிவைட் பை 38 இருக்கு. அப்ப இதை எதால அடிக்கலாம் 19 அடிங்க. ஓகேவா சோ 19 அடிச்சா எனக்கு இது 2 கிடைக்கும் இது என்ன கிடைக்கும் 5 கிடைக்கும். சோ இதை என்ன பண்ணுங்க இன்னும் சிம்பிளிஃபை பண்ணா என்ன கிடைக்கும் 2.5 இங்க ஆல்ரெடி ஒரு 3 இருக்கு 3 பிளஸ் 2.5 எனக்கு என்ன கிடைக்கும் 5.5 ஹவர்ஸ். அப்போ t ஓட வேல்யூ என்னது 5.5 ஹவர்ஸ். ஆப்ஷன் சி இஸ் த ரைட் ஆன்சர். ஓகேவா சோ எங்க போனாலும் சுத்தி எந்த ஃபார்முலா யூஸ் ஆகும் அப்படின்னா அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட்னா என்ன டவுன்ஸ்ட்ரீம் ஸ்பீட்னா என்ன சில் வாட்டர் ஃபார்முலா என்ன ஸ்பீட் ஆஃப் த ஸ்ட்ரீம் ஃபார்முலா என்ன இது மட்டும் தெரிஞ்சுனாலே இந்த சாப்டரை ஈஸியா கிராக் பண்ணிடலாம். இந்த சாப்டர் வந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரும். ஓகேவா சோ நீங்க கண்டிப்பா இந்த சாப்டர் நீங்க விட்டுட்டு போக மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். ஓகே நெக்ஸ்ட் கொஸ்டின்ல என்ன கொடுத்திருக்காங்க the ratio of the speed of the boat in upstream and downstream is 5:9 respectively if the total time taken by the boat to cover 32 km in upstream and 48 km in downstream is 88 minutes then find the speed of the boat in still water அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப ஸ்டில் வாட்டர் ஃபார்முலா என்னது ஆஃப் அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் பிளஸ் டவுன்ஸ்ட்ரீம் ஸ்பீட் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு என்ன தெரியும். ஃபர்ஸ்ட்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்ஸ்ட்ரீம் ஸ்பீடுக்கும் டவுன்ஸ்ட்ரீம் ஸ்பீடுக்கு என்ன கொடுத்துருக்காங்க ரேஷியோ கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் நான் என்னன்னு வச்சுக்கிறேன் 5x வச்சுக்கிறேன் டவுன்ஸ்ட்ரீம் ஸ்பீட் என்னன்னு வச்சுக்கிறேன் 9x வச்சுக்கிறேன். ஓகேவா ஸோ இஃப் த டோட்டல் டைம் டேக்கன் பை த போட் டு கவர் 32 km அப்ஸ்ட்ரீம் அண்ட் 48 km இன் டவுன்ஸ்ட்ரீம் எனக்கு என்னன்னு சொல்லியிருக்காங்க 88 மினிட்ஸ். ஓகேவா மினிட்ஸ் ஹவர்ஸ்க்கு மாத்திரம் என்ன பண்ணணும் அதை ஒரு 60ஆல டிவைட் பண்ணா போதும். ஸோ இதை அடிச்சு கொடுத்தா எனக்கு என்ன கிடைக்கும் 4 அடிங்க 22:15. ஓகேவா ஸோ நான் என்ன வச்சுக்கிறேன் இது 22:15 ஹவர்ஸ் அப்படிங்கிறத அப்படியே வச்சுக்கிறேன். ஓகேவா ஸோ அதுக்கடுத்து என்ன பண்ணலாம் டைமிங் நமக்கு ஃபார்முலா என்னன்னு சொல்லி தெரியும் டிஸ்டன்ஸ் டிவைட் பை ஸ்பீட் அப்படின்னு சொல்லி தெரியும். டோட்டல் டைம் எனக்கு எவ்வளவு இருக்குது 22 டிவைட் பை 15 அப்படிங்கிறது ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் எதுல போறாங்க அப்ஸ்ட்ரீம்ல போறாங்க டிஸ்டன்ஸ் எவ்வளவா 32. ஓகேவா ஸ்பீட் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க 5x அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க 48 கிலோமீட்டர் எதுல போறாங்க டவுன் ஸ்ட்ரீம்ல போறாங்க அதுக்கான ஸ்பீட் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க 9x அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா ஸோ இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டினாமினேட்டரை நம்ம சேம் ஆக்கணும். ஸோ நான் என்ன பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்சிஎம் இருக்கேன். அப்ப இந்த 22/15 அப்படியே தான் இருக்கும். ஸோ 32 9க்கும் 5க்கு எல்சிஎம் என்னது 45. ஓகேவா ஸோ அப்ப இந்த 32 எதால பெருக்கணும் 9ஆல பெருக்கணும். இங்க என்ன இருக்கு 48. ஸோ அந்த இங்க 9 இருக்கு அது 45 வரணும்னா இது 5ஆல பெருக்கணும் மேல என்ன பண்ணணும் 5ஆல பெருக்க வேண்டும். ஓகேவா ஸோ இப்போ இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம் இதை அடிச்சு கொடுத்தீங்கன்னா 3 அப்படின்னு சொல்லி இருக்கும். இங்க என்ன இருக்கு எக்ஸ் 9 × 5 45 இங்க எக்ஸ் இருக்கு. ஓகேவா ஸோ அப்ப 45 எக்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறோம். ஸோ அவன் எப்படி மாறிடுச்சு 22 ஈக்குவல் டு 32ஐயும் 9ஐயும் மல்டிப்ளை பண்ணுங்க 9 9 20 18 9 27 28 288 பிளஸ் 48 5 8 40 4 5 20 24 கீழே என்ன இருக்கு
3x இருக்கு. ஓகேவா? ஸோ அப்புறம் எப்படி மாறிடும்? 288ஐயும் 240ஐயும் கூட்டணும். ஓகேவா? ஸோ 288ஐயும் 240ஐயும் கூட்டினா எனக்கு என்ன கிடைக்கும்? 8 12 2 2 4 5 528. அப்போ 22 ஈக்குவல் டு 528 டிவைட் பை 3x இருக்கு. அப்ப இதை வச்சு என்ன பண்ணலாம்? 3ஆல கேன்சல் பண்ணிடலாம். 1 3 இது 2 7 3 21 மீதி 1 6 3 18. ஸோ அப்ப எக்ஸ் இஸ் ஈக்குவல் எப்படி மாறிடுச்சு? 176 டிவைட் பை 22. ஓகேவா? ஸோ அப்ப என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 11ஆல கேன்சல் பண்ணுங்க, இது 2ன்னு கிடைக்கும். இதை கேன்சல் பண்ண கிடைக்கும் 1 இது 6 இது அடிச்சு கொடுத்தா இது என்ன கிடைக்கும்? 8. அப்ப எக்ஸோட வழி என்னது? 8. அப்ப அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் எப்படி மாறிடுச்சு? 40ன்னு மாறிடுச்சு. டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீட் எப்படி மாறிடுச்சு? 72 அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு. நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஸ்பீட் ஆஃப் த போட் இன் ஸ்டில் வாட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டில் வாட்டர் ஃபார்ம்ல நம்மளுக்கு என்ன சொல்லி தெரியும்? ஆஃப் அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் பிளஸ் டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீட் அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ அப்ப அதுல அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் நம்மளுக்கு என்ன சொல்லி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? 40 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீட் என்ன சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம்? 72 சொல்லி கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். ரெண்டே கூட்டினா எனக்கு என்ன கிடைக்கும்? 110 112 அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ இதை கேன்சல் பண்ண என்ன கிடைக்கும்? 5 2 10 1 6 2 12. இப்ப என்னோட ஆன்சர் என்னது? 56. ஸோ ஆப்ஷன் எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ இஸ் த ரைட் ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாமா? என்ன சொல்லியிருக்காங்க? The ratio of the speed of the boat A in still water to the speed of the stream is 8:1 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நீங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஸ்பீட் ஆஃப் த போட் நம்ம எப்படின்னு சொல்லி டினோட் பண்ணுவோம்? u அப்படிங்கிறது டினோட் பண்ணுவோம். யூவோட வேல்யூ என்னன்னு கொடுத்துருக்காங்க? 8x கொடுத்துருக்காங்க. ஸ்பீட் ஆஃப் த ஸ்ட்ரீம் என்னன்னு டினோட் பண்ணுவோம்? vங்கிறது என்னன்னு கொடுத்துருக்காங்க? x அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்ததுல என்ன கொடுத்துருக்காங்க? டைம் டேக்கன் பை த போட் A to travel 63 km upstream is 1 hour more than the time taken by it to travel 54 km in downstream அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்ப நம்மளுக்கு distance equal to speed into time அப்படின்னு சொல்லி தெரியும். ஃபர்ஸ்ட் எதுல போறாங்க? 63 கிலோமீட்டர் எதுல போறாங்க? அப்ஸ்ட்ரீம்ல போறாங்க. அதுக்கான டைம் அப்படின்னா டைம் சீக்வல் நமக்கு என்ன சொல்லி தெரியும்? டிஸ்டன்ஸ் டிவைட் பை ஸ்பீடு. ஓகேவா? இது என்னது? ஃபர்ஸ்ட் அப்ஸ்ட்ரீம் ஸ்பீட் நம்மளுக்கு என்ன சொல்லி தெரியும்? u மைனஸ் v. இங்க என்னது இருக்கு? 8x இருக்கு. இங்க வெறும் x தான் இருக்கு. ரெண்டே கழிச்சா எனக்கு என்ன கிடைக்கும்? 7x ஆகுமா? இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 hour more. ஓகேவா? ஸோ இப்படி இதை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா 1 hour more than the downstream time. ஓகேவா? டவுன் ஸ்ட்ரீம்ல எத்தனை கிலோமீட்டர் போறாங்க? 54ல போறாங்க. டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீடு ஃபார்முலா என்னது? u பிளஸ் v. u வந்து 8x, v வந்து x. அப்ப அடிச்சு ரெண்டே கூட்டா கிடைக்கும் 9x அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 7 வச்சு இதை கேன்சல் பண்ண கிடைக்கும் 9 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இதை வச்சு இதை கேன்சல் பண்ண கிடைக்கும் 6 அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்புறம் கொஸ்டின் எப்படி மாறிச்சு? 9/x ஈக்குவல் டு 1 plus 6/x. இந்த x சைடு கொண்டு வந்துங்க. 9/x minus 6/x is equal to எப்படி இருக்கும் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 இருக்கும். அப்ப 3/x is equal to 1. அப்ப x ஓட வேல்யூ என்னது? 3 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. இப்ப நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இது டைரக்டா கொஞ்சம் சப்ஸ்டிட் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா போட் ஸ்பீட் எவ்வளவு சொல்லி மாறிடும்? 24 சொல்லி மாறிடும். வாட்டர் ஸ்பீட் எப்படி சொல்லி இருக்கும்? 3 அப்படின்னு சொல்லி மாறிடும். ஓகேவா? இப்ப என்ன சொல்றாங்க? போட் பி. இதுக்கு முன்னாடி நம்ம கண்டுபிடிச்சது என்னது? போட் ஏ தான் நம்ம கண்டுபிடிச்சோம். இப்ப என்ன பண்றாங்க? போட் பி. போட் பி இஸ் 25% faster than போட் ஏ. ஓகேவா? சோ போட் ஏயோட ஸ்பீடு, அதாவது போட் ஏயோட ஸ்பீடு என்னது? எனக்கு 24 அப்படின்னு சொல்லி தெரியும். இது எப்படி இருக்குமா? போட் பி ஸ்பீடு 25% faster than போட் ஏ. அப்படின்னா என்ன இருக்கும்? 125/100 இருக்கும். ஸோ இதை அடிச்சு கொடுத்தா 5, இது 4, இதை அடிச்சு கொடுத்தா என்ன இருக்கு? 6 அப்படிங்கிறது. அப்ப 6 × 5 30. இது வந்து என்னது? போட் ஸ்பீடு. போட் ஸ்பீடுக்கானது என்னது? பியோட என்னது? போட் ஸ்பீடு. நம்ம அதை எப்படி டினோட் பண்ணுவோம்? u அப்படின்னு சொல்லி டினோட் பண்ணுவோம். ஓகேவா? சோ அப்ப क्वेश्चन என்ன கேட்டிருக்காங்க? then how much distance boat B can travel downstream in 5 hours given that speed of the stream for both the boat is same அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சோ அப்போ ரெண்டு போட்ல உள்ள வாட்டர் ஸ்பீட் என்னதுதான்? சேம். வாட்டர் ஸ்பீட் நம்ம ஏக்கு என்னன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? 3 அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப கண்டிப்பா இதுல என்னதுதான் இருக்கும்? 3 தான் இருக்க போகுது. நம்ம என்ன கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க? எவ்வளவு டிஸ்டன்ஸ் பில போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் இன்ட்டு
டைம், டிஸ்டன்ஸா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸ்பீடு ஃபார்முலா என்னது? டவுன் ஸ்ட்ரீமுக்கு u பிளஸ் v. யூவோட வேல்யூ நம்ம என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்? 30. வியோட வேல்யூ 3. ரெண்டையும் கொண்டு எனக்கு என்ன கிடைக்கும்? 33. டைம் எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 5 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்க. 5 15, 15 16. அப்போ டிஸ்டன்ஸ் எனக்கு என்னன்னு கிடைச்சிருக்கு? 165 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்கு. ஸோ அப்ப என்னோட ஆன்சர் ஆப்ஷன் டி இஸ் த ரைட் ஆன்சர். ஓகே, இன்னைக்கான செக்ஷனுக்கு எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ நேற்று ஒரு செக்ஷன் பார்த்தோம், இன்னைக்கு ஒரு செக்ஷன் பார்த்தோம். ரெண்டு போட் அண்ட் ஸ்ட்ரீம்ஸ். நான் முக்கியமான சம்ஸ், நான் ஒரு 4-5 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தேன். அதுல கேட்ட கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு எடுத்து வந்திருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா 1 மார்க் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா போட் அண்ட் ஸ்ட்ரீம்ஸ்ல எடுத்துடலாம்.